இங்க பாருங்களேன், என்னோட வாஷிங் மிஷின் பாக்குறதுக்கு செம நீட்டா பளபளன்னு தானே இருக்கு. ஆனா இதுல இருக்க முக்கியமான விஷயமே இந்த ஃபில்டர் தான். இதை ஓபன் பண்ணா இதுக்குள்ள பஞ்சு மாதிரி ஏதோ கருப்பு கருப்பா இவ்வளவு அழுக்கு ஸ்டோர் ஆயிருக்கு. அண்ட் இதனால இந்த அழுக்கு ட்ரெஸ்ல ஒட்டுறது மட்டும் இல்லாம வாஷிங் மிஷினே ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல் அடிக்குது. சோ இதுக்கு சொல்யூஷன் தேடிட்டு இருக்கப்பதான் நான் அமேசான்ல இருந்து இந்த ஒரு Dcalciferோட வாஷிங் மிஷின் கிளீனரை பார்த்தேன். அண்ட் இதுக்கு அவ்வளவு பேர் குட் ரிவ்யூஸ் கொடுத்திருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாமேன்னு வாங்கிட்டேன். இந்த ஒரு வாஷிங் மிஷின் கிளீனர்ல 1 இல்ல 2 இல்ல மொத்தமா 7 பவுடர் பேக்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இதுல இருக்க ஒரு பேக்க மட்டும் நான் டப் கிளீன் பண்றதுக்காக வாஷிங் மிஷின்குள்ள போட்டுக்கிட்டேன். அண்ட் ஒன்ஸ் டப்பை கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் வாங்க எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். சீரியஸ்லி இப்ப வாஷிங் மிஷின் முழுக்க முன்ன விட நல்லாவே பளபளன்னு மாறிடுச்சு. அண்ட் முக்கியமா ஃபில்டர்ல இருந்த அழுக்கெல்லாம் கம்ப்ளீட்டா போயிடுச்சு. அண்ட் இவங்க கிட்ட இருந்தே துணி எல்லாம் ஒன்னோட ஒண்ணு சிக்குதேன்னு சொல்லிட்டு இந்த லாண்ட்ரி பால்ஸையும் வாங்கியிருந்தேன். அண்ட் ஒன்ஸ் இந்த லாண்ட்ரி பால்ஸை போட்டு வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் துணி எல்லாம் ஒன்னோட ஒண்ணு சிக்கவே இல்ல. சோ உங்களுக்கு இந்த கிளீனர் அண்ட் பால் வேணும்னா நம்மள ஃபாலோ பண்ணிட்டு லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. உடனே ஆஃபர் லிங்க் உங்க DMK அனுப்பிடுறேன்.